பொதுவாகவே சுயேட்சைனா ஒரு கேலியும் கிண்டலும் இலக்காரமாக தான் பார்க்குறாங்க. நான் இதை ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். சுயேட்சையாக நிற்கிறவங்க வந்து பணத்துக்கு ஆசைப்படுறவங்க, இல்லைன்னா ஜஸ்ட் வந்து ஒரு சப்போர்ட்டுக்காக போட்டிருக்காங்க, அந்த மாதிரி மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்குது. நான் வந்து சுயேட்சையாக நின்னதுக்கான ஒரே ஒரு காரணம், சாமானியனின் குரல் பாராளுமன்றத்தில் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சுயேட்சையாகவே நின்றுருக்கேன். மதுரைக்கு என்ன திட்டங்கள் வேணும், என்ன திட்டங்கள் வேணாம், இன்றைக்கி நமக்கு வந்து மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, தேவை இல்லை, அதை பகுப்பாய்ந்து செஞ்சு திட்டங்களை வந்து உருவாக்கியிருக்கேன். அந்த திட்டங்களை பார்த்து எனக்கு ஓட்டு போட்டாலே போதும். ஸோ மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். மதுரை மக்களோட ஒட்டுமொத்த குரலாக ஒலிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓட்டு போடுங்க. நம்ம சின்னம் ரோட் ரோலர் சின்னம், வெற்றியின் சின்னம் ரோட் ரோலர் சின்னம். நன்றி.